இவ்வளோ நேரம் மாட்டு பண்ணையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. அடுத்த ஆடும் நீங்கள் வந்து பரனில் வளர்க்குறது பார்க்குறோம். என்ன மாதிரியான ஆடுலாம் வச்சுருக்கீங்க சார்? நம்ம ஆடு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாடு தாங்க வச்சுருக்கோம். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, நான் டெமோவில் தான் எல்லாமே வளர்த்துருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் வெள்ளாடு வந்து பார்த்திங்கன்னா நான் டெமோ ஃபஸ்ட்டே நான் பார்த்துட்டேன். அதில் என்ன ப்ளஸ் ஆர் மைனஸ் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தலைச்சேரி, போயரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜமுனாபாரி, இந்த ஆடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கலான்னு இருக்கேன். ஓகே சார். வெள்ளாடில் வந்து எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க? இப்போது நான் வச்சுருக்க ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 37 ஆடு தாங்க வச்சுருக்கேன். ஓகே. இப்போ வெள்ளாடு வளர்க்குறதப்போ நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமாக பண்ணக்கூடாதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எப்படின்னா வந்து கீழே நம்ம வளர்க்கலாம் ஆடு. ஆனால் நீங்கள் வந்து பரன் வந்து அமைச்சிருக்கீங்க. எதனால் வெள்ளாட்டுக்கு வந்து பரன் போடுறீங்க? இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாடு விட்ருக்கோமா, ஆனால் இந்த பரன் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தலைச்சேரி, போயருக்கு, ஜமுனாபாரிக்கு தான் நாங்கள் இது பரன் போட்டிருக்கோம். வெள்ளாடு கீழே தாங்க விடுற மாரி நம்மளுக்கு. ஓகே சார். இப்போ வந்து தலைச்சேரி, போயருக்காக பரன் போட்டிருக்கீங்க. இப்போ அதுவுமே கூட பரன் இல்லாமல் வளர்க்க முடியுமா, முடியாதா? பரன் இல்லாமல் வளர்க்கலாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தலைச்சேரி, போயர்லாம் வந்து காஸ்ட்லிங்க. நம்ம கீழே வந்து பார்த்திங்கன்னா அது யூரியனு, அது போடுற சாணம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஈரம், அது அப்படியே இருக்குது, அமோனியாலாம் அப்படியே இருக்குங்க. நம்ம அதிலே ஆட்டு மேலே இது இருந்துச்சுன்னா நாட்டு ஆடு வந்து தாங்கிடுங்க. இந்த தலைச்சேரி, போயர் ரகம் வந்து தாங்கிறது இல்லைங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பரன் மேல் வளர்றது தாங்க அங்கே 100% சக்ஸஸாக ஆகுதுங்க. பரன் மேலே தான் எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா 100% சக்ஸஸ் ஆகிருக்குங்க. அதனால தான் நாங்களும் இங்கே எல்லாருக்கும் போட்டு டெமோ காட்டி தான் எல்லாருக்கும் காமிக்க போகிறோங்க. இப்போ பரனில் பார்த்திங்கன்னா இந்த மரப்பலகை போடுறாங்க. அதில் பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு நான் பலகை பார்த்துருக்கேன். இதில் வந்து பெரிய பெரிய பலகையாக இருக்குது. எதனால் அப்படி பெருசாக போட்டிருக்கீங்க? இது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து டெமோ தாங்க. இது வந்து பெரிய லெவலில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஃப்ளோரிங் மேட்டுன்னு ஒன்று வருதுங்க, பிளாஸ்டிக்கில் வருதுங்க. அதில் நாங்கள் போய்டுவோம். இப்போ நம்ம டெமோ பார்க்கும்போது அதிகமாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவையில்லைன்றதுனால தென்னம்பலக்கில் போயிட்டோம். அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியாக தாங்க இருக்கும். ஆட்டோட அம்மோனியா வந்து சீக்கிரமே வந்து மரம் வந்து உழுக்கிற தன்மை உண்டு. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் தென்னை பலகை போட்டிருக்கீங்க. இதனுடைய லைஃப் எந்த அளவுக்கு இருக்கும்? இப்போ நாங்கள் தென்னை பலகை போட்டிருந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சிடுறோங்க. நாங்கள் ஒரு கோட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடாக்ஸரும், 2 கோட்டு வந்து பெயிண்ட்டும் அடிச்சிடுறோங்க. பெயிண்ட் அடிச்சிட்டோன்னா இது அந்த யூரின் இது அரிப்புத்தன்மை எதாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் கம்மியாக தாங்க இருக்கும். இதனோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 7 வருஷம் 8 வருஷமாக இருக்குங்க. சரிங்க சார். இப்போ வந்து இதில் வந்து நீங்கள் போயர், தலைச்சேரி விடலான்ட்ருக்கீங்க. அதில் வந்து இந்த சைஸ் வந்து எத்தனை சைஸுங்க இது இந்த ஷெட்டு? இந்த ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா 20க்கு 30ங்க. ஓகே. இதில் வந்து எத்தனை ஆடு வரைக்கும் வளர்க்கலாம் இந்த ஆடுங்க? இந்த செட்டப்பில் வந்து 40 ஆடாக வளர்த்துக்கலாங்க. இதனால் 4 பார்ட்டிஷனாக பிரிச்சுருவோம். ஒரு பார்ட்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா செனையாடு, ஒரு பார்ட்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா குட்டி, ஒரு பார்ட்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா கெடா ஆடு, இன்னொரு பார்ட்டிஷன் வந்து புதுசாக எதனா ஆடு வந்துச்சுன்னா அது தனியாக நாங்கள் வச்சுருப்போங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தனியாக வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் ஒரு வாரம் 10 நாள் இருந்ததுக்கப்புறம் தான் அதுக்கு எதுவும் நோய் வயது எதுவும் இல்லைன்னா அதுக்கப்புறம் அது ஆடு கூட மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே சார். இந்த பரனுக்கும் தரைக்குமான ஹைட் வந்து எத்தனை அடி சார்? இப்போ நாங்கள் இதை வச்சுருக்கிறது 3.5ங்க. 3.5 நான் ஏன் வச்சுருக்கேன்னா அதிகமாக வச்சோம்னா கோழி நாங்கள் இதை உள்ளே விட்டுறோங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தனியாக நான் ஷெட்டெல்லாம் எதுவும் இன்வெஸ்ட் பண்ணலங்க. கோழி வந்து இது உள்ளே விட்டுறேன். இதில் போடுற வேஸ்டேஜெல்லாம் அந்த கோழி சாப்பிடுதுங்க. அதுக்கப்புறம் வெளியில் மேய்ச்சலில் போயிடுது. அதுக்கப்புறம் மாடோட வேஸ்டேஜ் அதை வந்து பார்த்திங்கன்னா அதை சாப்பிட்ரும். அப்புறம் தீவனம் இங்கே சாப்பிடும். தீவனம் மாடு வேஸ்டேஜ் சாப்பிட்றதெல்லாம் கோழி சாப்பிட்றதுங்க. நம்மளுக்கு வேஸ்டேஜ் இல்லாததுனால தான் கோழி, வாத்து அதேமாரி கலந்து எல்லாமே ஒன்றா வைக்கிறேங்க. ஓகே சார். இந்த ஹைட்டு வந்து 3 அடி சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த எச்சத்தை வந்து நம்ம ஒரு 6 மாதத்துக்குமோ இல்லை ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணும்போது கஷ்டமாக இருக்காதுங்களா? இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6 மாதத்துக்கு ஒரு டைம் கழுகும்போது அதுக்குன்னு தனியாக ஒரு ஆக்குற மாரி இருக்குங்க. அதில் வந்து நீட்டாக பழுப்பு போட்டு அப்படியே மொத்தமாக வாடுற மாரி நம்ம செஞ்சுக்கலாங்க. ஓகே சார். அந்த டைப்பில் வரும்போது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. சரி. இப்போ தலைச்சேரி, போயர் வர வரைக்கும் இந்த பரனில் யூஸ் பண்ணுறதா சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் முழுக்க பரன்லேயே ஆடு இருக்குங்களா, இல்லை மேய்ச்சல் முறையில் இப்போதைக்கு இருக்கா? இப்போ வந்து வெள்ளாடு தான் இருக்குது நம்மக்கிட்ட. அது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தொட்டில் முறையெல்லாம் வளர்க்குறது அது லாபகரமாக இருக்காது. அது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மேய்ச்சலில் தாங்க அமுச்சிடுவோம். மேய்ச்சல் அமுச்சோன்னா அது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தீவன செலவு ரொம்ப கம்மியாகுங்க. நைட் டைம் மட்டும்தான் மேலே இருக்குங்க. மீதி டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 6 வரைக்கும் வெளியில் மேய்ச்சலில் தாங்க இருக்கும். 6 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே வருங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக அதுக்கு இதெல்லாம் தீவனம் அதுமாரிலாம் நாங்கள் எதுவும் வைக்கிறது இல்லைங்க.
மேய்ச்சல்லாம் எங்கே சார் வெளியில் போகிறதுங்களா நம்ம நிலத்துல மேய்க்கிறதா? இல்லைங்க, வெளியில் தாங்க மேய்க்குது. நம்ம நிலத்தில் இப்போ எல்லாமே தீவிரம் வந்து பயிரிடுறோம். அதனால் நம்ம நிலத்தில் இப்போ மேய்க்கலைங்க, வெளியில் தான் போய் மேய்ச்சிட்டு வருதுங்க. ஓகே, அப்போ தீவனத்துக்கு வந்து நீங்கள் ஆட்டுக்கு பெருசாக செலவு கிடையாது? இல்லைங்க, அது ஆட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு ஆடு கோழின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிக லாபம் தரம் எதுன்னு பார்த்திங்கன்னா ஆடு தாங்க. ஆடு தான், அதுக்கப்புறம் வந்து கோழி. மாடும் தரங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான ப்ரீடு, கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்டு, கரெக்டான பராமரிப்பு இதில் தாங்க இருக்குங்க. ஓகே, இப்போ இந்த ஆடு வந்து மேய்க்கிற செலவு மட்டும்தான்றீங்க? ஆமாம், மேய்க்கிற செலவு மட்டும்தான் எங்களுக்கு செலவு. லேபர் சார்ஜ் மட்டும் நீங்கள்? லேபர் சார்ஜ் மட்டும்தான் அதுங்க. அது மாதம் வந்து பார்த்திங்கன்னா லேபருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5000 கொடுக்குறோங்க. அது மட்டும் தான், வேறு எதுக்கும் ஆட்டுக்கு தனியாக நாங்கள் எந்த செலவும் பண்ணுறது இல்லைங்க. ஓகே சார், இப்போ மேய்ச்சல் போயிட்டு வருது ஆடு, ஆட்டுக்குன்னு தனியாக ஏதாவது நோய் தடுப்புக்கு ஏதாவது பண்ணுறீங்களா, இல்லை மேய்ச்சல்லே வந்துடுறதால அதுக்கு பண்ணுறது இல்லையா? இயற்கை முறையில் தாங்க அது எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோம். இது வரைக்கும் தடுப்பூசிலாம் நாங்கள் எதுவும் போட்டதில்லைங்க. இப்போது அந்த கோமாரி இது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சொல்லியிருக்காது போட்டலான்னு சொல்லிட்டு, ஆனால் இது வரைக்கும் நாங்கள் போடலைங்க. இடையில் ஏதாவது நோய் வாய்ப்பட்டுச்சுன்னா நீங்களே ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்களா, இல்லை டாக்டர்ஸ் ஏதாவது வர வச்சு கன்சல்ட் பண்ணுறீங்களா? முடிஞ்ச அளவுக்கு நாங்களே பார்ப்போங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் முடியலன்னா டாக்டர்ஸ் வர வச்சுருவோங்க. இப்போ நீங்கள் நாட்டாடு வளர்க்குறப்போ இதில் வந்து சேல் கொடுக்குறீங்களா, அடுத்தடுத்து வர ஆடுகளை வந்து ப்ரீடுக்காக மறுபடியும் நீங்களே பண்ணியில் வச்சுக்கிறீங்களா? இப்போ நாங்கள் நாட்டாடு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு தாங்க. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ரகம் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்காக நாங்கள் அதை சேல்ஸ் பண்ணிடுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது ஆட்டு பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெரிய லெவலில் பண்ணுற பிளானு தான் இருக்கும். அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்களே இப்போ ஆட்டு பண்ணை பொறுத்த வரைக்கும் நாங்களே வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டு போகிறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைச்சேரி, போயரு, ஜமுனாபாரி இந்த 3 இடம் பேரண்ட்டு நாங்களே ரெடி பண்ணிடுறோங்க. ஷெட்டும் நாங்களே போட்டு கொடுத்துறோம். இந்த பேரண்ட்டும் நாங்கள் கொடுத்துட்றோங்க அவங்களுக்கு. அதேமாதிரி அந்த தீவன மேலாண்மை மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணணும், இயற்கை முறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு நோய் வராமல் எப்படி பார்க்கணும் அப்படின்றத நாங்களே எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுத்துறோங்க. ஓகே சார், இப்போ நாட்டாடுகளை பொறுத்த வரைக்கும் கிலோ வந்து உயிரடையில் எந்த மாதிரி ரேஷியோவில் கொடுக்குறீங்க? நாட்டாடு பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 ரேஞ்சு போயிட்டுருக்குங்க. உயிரடைங்களா? உயிரடைங்க. ஓகே, இப்போ வந்து சார் புதுசாக வந்து நிறைய பேர் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம், கோழி ஆடு இந்த மாதிரி நிறையா வளர்க்குறாங்க. இதில் இந்த ஆடு வளர்க்குறவங்க எல்லாருமே வந்து எடுத்த உடனே ஒரு 5 லட்சமோ ஒரு 10 லட்சமோ எடுத்து ஷெட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க பெரிய அளவில். ஆனால் ஆடுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணுறதுக்கே ரொம்ப யோசிக்கிறாங்க. இது வந்து எது சரி எது தப்பு? இப்போ அவங்க ஆடு வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறதும் ஷெட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதும் தப்பு இல்லைங்க. இப்போ 5 லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா நம்ம அதோட டபுள் மடங்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. தீவனத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் நாங்கள் நட்டு வச்சுருந்தோங்க. இப்படி பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு பண்ணை சக்ஸஸாக பண்ண முடியுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி பரன் டைப்பில் வந்து சரி, மேய்ச்சல் முறையிலையும் சரி, இந்த நாட்டு ஆடு இன்னொன்று போயர், தலைச்சேரி அது மாதிரியான கலப்பின ஆடு, இது ரெண்டில் எது வந்து லாபகரமான இருக்கும் வளர்க்குறதுலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாட்டாடு வளர்க்குறது ஈஸிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் கம்மிங்க. அதேமாரி லோக்கல் மார்க்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து வாங்கின்னு போயிடுவாங்க. நம்ம தலைச்சேரி, போயர் ரகம், ஜமுனாபாரிலாம் பார்த்திங்கன்னா அதுவும் மார்க்கெட் இருக்குங்க. நம்ம ஷெட்டு போடுறோம், எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா பேரண்ட்டாக கொடுத்துட்றோங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பேரண்ட்டாக தான் போயிட்டுருக்குங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கறிக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் இன்னும் ஒரு 2 வருஷம் ஆகுங்க கறிலாம் சேல்ஸுக்கு வர்றதுக்கு. அதேமாரி ஜமுனாபாரி வந்து போது கறிக்கடையிலையோ இல்லை வெளியே எங்கேயுமே ஜமுனாபாரியோ தலைச்சேரியோ நம்ம பார்க்க முடியல, எல்லாமே நாட்டு ஆடு தான் இருக்குது. எதனால் அது இன்னும் மார்க்கெட் லெவலில் வரல? இப்போ மார்க்கெட் லெவலில் வரலைன்னா இப்போது ஜமுனாபாரி வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்குன்னு பார்த்திங்கன்னா அது கிலோ 1000 ரூபாங்க. அவங்க நம்ம பண்ணையில் விற்கிற ரேட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து அவங்க 700 ரூபாயில் விற்கும்போது விற்க முடியாதுங்க. இப்போ நாட்டாடுன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து 600 ரூபா கொடுக்குறோம், அவங்க 100 ரூபா 150 ரூபா அவங்க மார்ஜின் வச்சு விற்றுருவாங்க. இப்போ இந்த அளவுக்கு எல்லாமே ஜமுனாபாரி, தலைச்சேரி, போயர்லாம் வந்து பேரண்ட்டுக்கு தான் போயிட்டுருக்குங்க. இப்போ தான் புதுசாக ஒரு ரகம் வந்திருக்குங்க. இப்போ கோழியிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடகநாத் தான் வந்திருக்குங்களா, அது புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் என்ட்ராகி எல்லாருக்கும் பேரண்ட்டெல்லாம் இதாக இருக்குங்க. அதே மாதிரி தான் இதுவும் புதுசாக என்ட்ராகிருக்குங்க. என்ட்ராகி எல்லாருக்கிட்டையும் அது வந்து பேரண்ட் எல்லாம் ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கறிக்கடைக்கு எல்லாம் வர ஆரம்பிச்சிருங்க. அது கறிக்கான மவுஸ் இருக்குன்றீங்களா? கண்டிப்பாக இருக்கும், கறிக்கான மவுஸ் இருக்கும், க்ரோத்தும் நல்லாயிருக்கும். ஓகே, டேஸ்ட்டில் கம்பேர் பண்ணும்போது நாட்டாடு ப்ளஸ் தலைச்சேரி, ஜமுனாபாரி இது ரெண்டுக்குமே டேஸ்ட்டில் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? டேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வித்தியாசம் இல்லைங்க. டேஸ்ட்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குங்க.
ஆனால் வந்து இன்னும் மக்கள்கிட்ட வந்து அந்த இது வரலைங்க, இன்னும் மார்க்கெட் லெவலில் வரல. ஏன்னா ரேட்டு அதிகமாக இருக்குங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா 700 அது 1000 எது கம்மியாக இருக்கோ அதுதான் வாங்குவாங்க. இப்போ வந்து இது 1000 ரேஞ்ச் எல்லாருக்கும் சர்க்கிள் போயிட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அது கறி கடைக்கு போகும்போது அந்த ரேட்டுக்கு வந்துடுங்க. ஓகே, அப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்து வெள்ளாடு நாட்டாடு போகிறது பெஸ்ட்டுன்றீங்க? வெள்ளாடு போகிறது பெஸ்ட்டு. அங்கே மார்க்கெட்டு நம்ம பார்க்கணுங்க, லோக்கல் மார்க்கெட்டு. உங்களாந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அது போட முடியல, லோக்கல் மார்க்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியுது, வெளி மார்க்கெட்டு பண்ண முடியலன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அதே பண்ணிக்கலாம். இல்லை நாங்களே ஒரு ஆப்ஷன் கொடுப்போங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டு போட்டுட்டு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டு ஆடு நாங்களே கொடுத்துருவோங்க. அவங்களே வளர்த்துட்டு அந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் சேல்ஸ் பண்ணுறது நாங்கள் என்ன ரேட்டு கொடுத்தோமோ அப்போ மார்க்கெட் ரேட்டு அந்த ரேட்டுக்கு நாங்கள் பேரண்ட்டாக நாங்கள் வாங்கிடுவோம். அதை வாங்கி இப்போ நாங்கள் வெளியில் எங்கன்னா ஷெட்டு போடுறோன்னா அவங்களுக்கு கனெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருவோங்க. லாபகரமாக இருக்கும் அது. ஓகே, அப்போ அந்த மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி நிச்சயம் லாபம் தாங்க இருக்கும். ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய தகவலை சொல்கிறதுக்கு நன்றி. நன்றிங்க.